Welcome to Living Hope Channel. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கியூக்கி பரமேஸ்வர் நே ஜகத் சே ஐசா பிரேம் ரக்கா கி உஸ்னே அப்னா ஏக்லௌதா புத்திர தே தியா தாக்கி ஜோ கோய் உஸ் பர் விஸ்வாஸ் கரே வ நாஷ் நா ஹோ பரந்து அனந்த ஜீவன் பாயே. ஆமேன். ஹலலூயா. परमेश्वर अपने पुत्र को जगत में इसीलिए नहीं भेजा कि जगत पर दंड की आज्ञा दे, परंतु इसीलिए कि जगत उसके द्वारा उद्धार पाए. உலகத்தை ஆக்கினை தீர்க்குள்ளாக தீர்க்கும்படிக்கு தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் இந்த பூமிக்கு வந்ததன் நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படிக்காய் அவர் நமக்காய் செய்த நன்மைகளை நினைத்து கர்த்தரை நோக்கி நாம் ஒன்று சேர்ந்து ஆராதிப்போம். பரமேஸ்வர் நே ஜகத் மே ஆயா ஹே ஆப்கோ ஒரு முஜ்கோ பச்சானே கே லியே ஆயே வோ காரிய ஹமாரே ஜீவன் மே பூரி ஹோ ஜாய். பரமேஸ்வர் ஆப்கே ஒரு மேரே ஜோ பல்லா கியே ஹே உஸ் பல்லாயியோ கோ சோச் கர் परमेश्वर की हम धन्यवाद की आराधना इस सवेरे के समय हम करें. सारे मन सारे दिल से हम परमेश्वर की स्तुति करें, महिमा करें. उसने हमें पापों से छुड़ाया है, श्रापों से हमें मुक्ति दिलाया है. वो परमेश्वर के नाम की महिमा होने पाए. आमीन. यीशु ने हमें छुड़ाया है पापों के जाल से. यीशु ने हमें बचाया है शैतान की चाल से. यीशु ने हमें छुड़ाया है पापों के जाल से. यीशु ने हमें बचाया है शैतान की चाल से. तो गाओ हालेलुया, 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 लड़ेंगे
जो साथ है, शैतान से हम लड़ेंगे यीशु के नाम से। तो गाओ हालेलुया, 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 तो गाओ हालेलुया। शालोम शांति और सलाम हम लाए हैं आपके नाम। शालोम शांति और सलाम मेरे यीशु का पैगाम। शालोम शांति और सलाम हम लाए हैं आपके नाम। शालोम शांति और सलाम मेरे यीशु का पैगाम। तो गाओ हालेलुया, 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 आराधनी उमके, आराधनी उमके, आराधनी उमके, आराधनी उमके, आराधनी उमके, आराधनी उमके, आराधना तुझको, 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 आराधना तुझको। इन्ने कन्मलयानवरे, इन्ने काक्कुम दैवम नीरे, इन्ने कन्मलयानवरे, इन्ने काक्कुम दैवम नीरे, वल्लमै माचिमै नीरैंदवरे, மகிமைக்கு பாத்திரரே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை आराधनी उमके, आराधनी उमके, आराधनी उमके, आराधना तुझको, आराधना तुझको, आराधना तुझको, आराधना तुझको, see।
मनाओ खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ बोलो बोलो मसीहा की जय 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 बोलो बोलो मसीहा की जय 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 खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ बोलो बोलो मसीहा की जय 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 बोलो बोलो मसीहा की जय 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 मेरे लिए आया मेरे लिए जिया मेरे लिए आया मेरे लिए जिया मेरे लिए यीशु ने दुख उठाया मेरे लिए फिर जी उठा मेरा है मसीह मैं मसीह का हूँ हम मसीह के हैं मैं मसीह का हूँ हम मसीह के हैं खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ बोलो बोलो मसीहा की जय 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 बोलो बोलो मसीहा की जय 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 खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ बोलो बोलो मसीहा की जय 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 बोलो बोलो मसीहा की जय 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 खुशी मनाओ खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ खुशी खुशी मनाओ बोलो बोलो मसीहा की जय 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 हालेलुया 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 Hallelujah, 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 oh ha, Hallelujah, ha, Hallelujah, ha, Hallelujah, ha, Hallelujah, oh. Hallelujah, hallelujah. Oh, we thank you, Jesus. Srishti karta Yesu mere yogon ki prabhu Yesu mere सृष्टि करता यीशु मेरे योगों के प्रभु यीशु मेरे ऊंचा है तेरा नाम स्तुति पे विराजमान चंगा करने वाला राजाओं का राजा आता हूँ तेरे चरणों में पवित्र परमेश्वर तेरी आराधना करूं सामर्थी परमेश्वर तेरी वंदना करूं पवित्र परमेश्वर तेरी आराधना करूं सामर्थी परमेश्वर तेरी वंदना करूं मेरा तू दृढ़ गढ़ शरण
योग्य है तू, स्तुति के योग्य है तू, तेरी ही महिमा मैं करूं, आदर के योग्य है तू, स्तुति के योग्य है तू, तेरी ही महिमा मैं करूं, पवित्र परमेश्वर तेरी आराधना करूं, सामर्थी परमेश्वर तेरी वंदना करूं, पवित्र परमेश्वर तेरी आराधना करूं, सामर्थी परमेश्वर तेरी वंदना करूं, तेरे ही राहों पर मुझे चला, तेरे ही मार्गों को मुझे दिखा, घोर अंधेरा हो और तराई भी हो, तू मेरे संग है सदा, घोर अंधेरा हो और तराई भी हो, तू मेरे संग है सदा, तेरी आराधना करूं, सामर्थी परमेश्वर तेरी वंदना करूं, पवित्र परमेश्वर तेरी आराधना करूं, सामर्थी परमेश्वर तेरी वंदना करूं, पवित्र परमेश्वर तेरी आराधना करूं, सामर्थी तेरी वंदना करूं। हालेलुया, धन्यवाद यीशु राजा, ओ पवित्र परमेश्वर, हालेलुया। Patire, nire, Yesuve, nir patire, Umbai pol mere, deiva mire, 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 Patire, patire, nire, Yesuve, nir patire, patire, मसीह के मधुर नाम से मांगते हैं, आमीन आमीन आमीन।
हमारे उद्धारकर्ता प्रभु यीशु मसीह के नाम से आप सबों को हम स्वागत करते हैं। हमारा परमेश्वर हमें और अपने परिवार को बहुत ज्यादा प्यार करते हैं। यानी हमारे घराने से बहुत ज्यादा प्यार करते हैं। हमारे परिवार के प्रति परमेश्वर बहुत ही ख्याल करते हैं। इसलिए हम बाइबल को देखते हैं, वो परिवार के साथ शुरुआत होती है। அந்த குடும்பம் எங்கு வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எவ்வளவு வசதியாக, எவ்வளவு ஆசீர்வாதமாக, எவ்வளவு தேவ பிரசன்னத்தில் இருக்க வேண்டும் என்பதை தேவன் ரொம்ப அழகா திட்டமாய் அங்க செய்கிறதை நான் பார்க்க முடியுது। परमेश्वर बहुत ही सुंदर तरीका से परिवार को बनाए हैं। वो परिवार कहां रहना है, वो किस आशीष से भरे रहना चाहिए, वो क्या करना चाहिए, परमेश्वर की उपस्थिति में कैसे होना चाहिए, हर एक बातों को परमेश्वर बहुत ही सुंदर तरीका में बताए हुए हैं। சோ இப்படிப்பட்ட குடும்பத்துக்குள்ள இன்னைக்கு பிசாசு எப்படியாவது நுழைந்து கெடுக்க வேண்டும் என்று அவன் திட்டமாய் இருக்கிறது। ऐसे परिवार के अंदर आज जो शैतान है वो अंदर आकर किसी तरह वो बिगाड़ ना चाहता है परिवार को। எத்தனையோ நல்ல வசதியான நல்ல சந்தோஷமான கர்த்தருக்குள் நிறைந்திருக்கிற குடும்பங்கள்ல பிசாசு நுழைந்தது நிமித்தமாக அவங்களுடைய வசதிகள், தேவனுடைய ஆசீர்வாதங்கள், தேவ பிரசன்னம், சமாதானம் எல்லாவற்றையும் இழந்து நிறைய குடும்பங்களை பார்க்க முடியுதுங்க। आज ऐसे कई परिवार को हम देख सकते हैं जो अच्छे भले धनी परिवार जो है परमेश्वर से रहते हैं, लेकिन किसी तरह शैतान उसको परिवार को इतना बिगाड़ देता है, वो अपनी खुशियां, आनंद, शांति, आशीर्वाद सब कुछ खो जाते हैं। நம்முடைய தேவனே நம்முடைய வீட்டுக்கு தலைவராய் இருக்கிறார். हमारा परमेश्वर ही हमारा घर का नेता है। आमेन। आमेन। सो அவருக்கு பிரியமானவர்கள் நம்ம வீட்டுக்குள்ள இருக்க வேண்டும். तो इसीलिए जो परमेश्वर की प्रिय लोग है वही हमारे घर के अंदर भी होना चाहिए। இயேசு வந்த வீட்டில் சந்தோஷம் சமாதானம் எப்பொழுதே இருக்கும்ங்க। जिस घर पे यीशु मसीह आया है वहां पर खुशियां, अनंत शांति हमेशा होती है। ஆனா உலகமும் பிசாசும் வருகிற வீட்டில் எப்பொழுதே துக்கமும் பிரச்சனையும் போராட்டங்களும் தான் நிறைந்திருக்கும். लेकिन जहां शैतान आती है या संसार प्रवेश कर देती है उस परिवार के अंदर क्लेश, दुख, संकट हमेशा होती रहती है। நம்ம வீட்டுக்குள்ள ஒளியும் இருளும் சேர்ந்து இருக்க முடியாது। हमारे घर के भीतर रोशनी और अंधकार दोनों एक साथ नहीं रह सकते। सो இன்றைக்கு நான் பார்க்க வேண்டிய வேத வார்த்தை என்னவென்றால், सो आज का हमारा वचन क्या है, நம்ம வீட்டில் யார் இருக்க வேண்டும், हमारे घर में कौन रहना चाहिए, நம்ம வீட்டுக்கு யார் வர வேண்டும், हमारे घर के भीतर कौन आना चाहिए, நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க அதாவது தேவனுக்கு பிரியமில்லாத நபர்களை இப்பொழுதே வெளியே அனுப்ப வேண்டும், जो हमारे घर के अंदर जो परमेश्वर के प्रसन्न नहीं है, प्रिय नहीं है, वैसे लोगों को हमें अपने घर से बाहर करना अच्छा है। ஒரு வாரத்துக்கு முன்பாக எங்க வீட்டுக்கு கதவு லாக் சத்தம் கேட்டுச்சு। एक हफ्ते पहले हमारे घर पे एक कटकटा हुआ था। நாங்க போய் வெளிய பார்க்கும்போது ஒரு மூணு சகோதரிகள் நின்னுட்டு இருந்தாங்க। जब हम बाहर जाकर देखे थे तीन बहनों खड़े थे। அவங்க கேட்டாங்க நீங்க கிறிஸ்டியனான் கேட்டாங்க। उन्होंने इस तरह पूछा क्या आप लोग मसीह लोग हैं? ஆமா சொன்னேன். हम लोग कहा हां। எந்த சர்ச்சன் கேட்டாங்க நாங்க சொன்னோம். कौन सा चर्च हमने बताया था? உடனே அந்த சகோதரி சொன்னாங்க நாங்க உங்க வீட்டுக்குள்ள வரணும், பைபிள்ல இருந்து ஒரு முக்கியமான காரியம் तुरंत उन्होंने से कहा कि आपके घर पे हमें आना जरूरी है, आपको बाइबल में से एक मुख्य बात को हमें कहना है। उन्हें हम कभी नहीं जानते हैं। इप्पता फर्स्ट टाइम ना उंगला पाक रहे हैं। यानी पहली बार उनसे मिल रहे हैं। अन्ना उंगला सोल रहा है ना उंगला वीट कुला वरनु बाइबल लंद मुख्य माना कार्य तो नांग पेश नून करा। लेकिन उन्होंने इस तरह कहा कि हमें आपके घर पे आना है, घर के अंदर, और आपको बाइबल में से मुख्य बात को कहना है। ना अंद गेट तुरकवे इल्ल। हमने उस गेट को खोला ही नहीं। अवंग एप्पडियादु उल्ल वरनुनु रोम्ब प्रयास पड़ांगे। उन्होंने किसी तरह प्रयत्न किया घर के भीतर आ सके। ना सोलिटो हमने कह दिया எங்களுக்கு ஒரு சர்ச் இருக்குங்க, हमारे लिए कलिशिया है, எங்களுக்கு ஒரு பாஸ்டர் இருக்கறாங்க, हमारे लिए एक பாஸ்டர் है, எங்களுக்கு ஒரு பைபிள் இருக்குதுங்க, हमारे लिए एक பைபிள் है, இது எங்களுக்கு போதுமானதுங்க, हमारे लिए काफी है என்று சொல்லி நான் அனுப்பிட்டேன். ऐसे கேக்கர் उन्हें हमें विदा कर दिया। அவங்க எங்கெங்க கிறிஸ்டியன்ஸ் விசுவாசிகள் வீடு இருக்கறாங்கறத கேட்டு கேட்டு அந்த வீட்டுக்குள்ள அவங்க போறாங்க। वे लोग क्या करते हैं, जहां मसीह लोग रहते हैं वो पूछ पूछ कर वहां पर चले जाते हैं। புதிய விசுவாசி வீட்டுக்குள்ள போய் சத்தியத்தை சொல்லி அவங்க குழப்பறது ஆளா இருக்காங்க।
यानी कुछ देखिएगा नई नई विश्वास में आए हुए उन लोगों के घर पर जाकर क्या कर देते हैं, इन्होंने उलट पलट करके वचन को कंफ्यूजन में वो डाल देते हैं। இது ஒரு துரு உபதேசத்தை இன்னைக்கு எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க। आज एक ऐसे गलती उपदेश को वे लोग लेकर घूम रहे हैं। இத கேட்டிட்டு எத்தனையோ பேர் அந்த உபதேசத்தை நம்பி போனவங்களும் இருக்காங்க। ऐसे कई लोग भी है जिसने ऐसे गलती उपदेश के पीछे चलते भी हैं। ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்லே பரமேஸ்வர் के प्रिय लोगों, இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு வீட்டு வாசல்ல ரெடியா இருக்காங்க சில மக்கள்। आज हमारे घर के दरवाजे पर ऐसे कई लोग खड़े हैं। उठा உள்ள வந்துருவாங்க। यदि छोड़ेंगे तो अंदर आ जाते हैं। நம்மளுடைய குடும்பத்தின் சமாதானத்தை கெடுக்கிறதுக்கு, हमारे परिवार की शांति को उलझाने में डालने के लिए। ஆகவே ரொம்ப கவனமா இருப்போம், इसलिए बहुत सावधान रहें। உங்க கையில வேதகம் இருக்குது, आपके हाथों में बाइबल है। உங்க பாஸ்டர் இருக்காரு, आपका பாஸ்டர் है। உங்க சர்ச் இருக்காங்க, இங்க சர்ச் है। இதே தவிர வேற எந்த உபதேசம் உங்களுக்கு தேவையே இல்ல। इसके अलावा और कुछ नहीं चाहिए। ஈவன் வானத்துல இருந்து ஒரு ஏஞ்சல் வந்து நான் இப்படி பிரசங்கம் பண்றதா கூட நீங்க கேட்காதீங்க। स्वर्ग में से उतर आकर एक स्वर्गदूत भी आकर आपसे कुछ कहे उस पर आप विश्वास ना करें। உங்க கையில இருக்கிற பைபிளை நீங்க பாருங்க தயவு செய்து। हाथों में बाइबल जो है उसको कृपया देख लीजिए। ஆமென் ஆமென் இந்த கடைசி காலத்துக்குள்ள வந்திருக்கிறோம், क्योंकि हम अंतिम समय में आ चुके हैं। வேத புரட்டர்கள் நிறைய பேர் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள், बाइबल को उलट पलट करने वाले कई लोग आ चुके हैं। அப்போ எல்லாருக்கும் செவி சாய்க்காதீர்கள், इसलिए सभी को अपना कान मत दीजिए। உங்களுடைய இதய உங்க சிந்தைகள் எல்லாம் வேதத்தை பக்கம் திருப்பட்டும், आपका आपका सोच आपका विचार आपका हृदय सब कुछ बाइबल की ओर पलट जाए। உங்க வீட்டுக்குள்ள யார் இருக்க வேண்டும், आज आपके घर के भीतर कौन होना चाहिए, உங்க வீட்டுக்குள்ள யார் இருக்க கூடாது, आपके घर के भीतर कौन नहीं होना चाहिए। முதலாவதாக எடுத்து வாசிப்போம், पहले हम देखेंगे ஆதியாகமம் 21வது அதிகாரம், உற்பத்தி 21வது அதிகாரம் பலட்டேன், ஆதியாகமம் 21வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், உற்பத்தி उसका 21வது அதிகாரம் பலட்டேன், அதுல 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், 10வது ஆயத் கோம் படிக்க चाहते हैं। ஆபிரகாமை நோக்கி இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் पुरंबे थल्लुम, इस दासी को पुत्र सहित निकाल दे। இங்க யார் சொல்லுகிறார் என்றால் சாரா சொல்றாங்க। ये वचन को कौन कहते हैं, सारा बोलती है। என்ன சொல்றாங்கனா, क्या कहते हैं, ஆபிரகாமை பார்த்து, ஆபிரகாம் को देखकर, இந்த ஆகார் இந்த அடிமை பெண்ணையும் அவருடைய பையனையும் வீட்டை விட்டு புறமே தள்ளு அனுப்புங்கன்றாங்க। इस ஆசிரா को आप उनके पुत्र के सहित उनको घर से निकाल दो। सारा 90 வயசு பாட்டி, सारा जो है 90 उम्र की एक बूढ़ी है। इतना வாழ்நாள்ல இவ்வளவு கோபம் வந்திருக்கா எனக்கு கூட தெரியலங்க, पता नहीं उनके जिंदगी में इतना गुस्सा आया कभी करके। அண்ணா இப்போ பயங்கர கோபப்படுறாங்க, लेकिन अब बहुत गुस्सा आया। இந்த ஆகார உடனே வெளிய அனுப்புங்க, இஸ் ஆசிரா को तुरंत बाहर निकाल दे। यार இந்த ஆகார் கோனையா ஆசிரா, எகிப்து இருந்து வந்த பெண், वो मिस्र में से आई हुई है। ஆபிரகாமுக்கு சாராளுக்கு தன் வாழ்க்கையவே அர்ப்பணித்தவங்க, ஆபிரகாம் और சாராய் के लिए अपने जिंदगी भर उन्होंने काम किया है। இரவு பகல் பார்க்காம வேலை பார்த்தவங்க, रात और दिन उन्होंने ना देखा उनके लिए काम किया है। அடிமையா இருந்தாங்க, गुलामी थी। தன் வாழ்க்கையவே கொடுத்தவங்க, अपनी जिंदगी को ही उन्होंने अर्पण किया हुआ था। குழந்தை இல்ல என்கிற நேரத்துல சாராள் பேச்ச கேட்டு இந்த ஆகார் ஆபிரகாம கல்யாணம் பண்ணாங்க। जब बच्चा नहीं था सारा और अब्राहम के लिए, तो उन्होंने सारा ने अपनी दासी आजिरा को अब्राहम के लिए दे दिया है। सो ஆபிரகாம் காக ஒரு குழந்தையை ஒரு வருஷம் சுமந்தவங்க, यानी अब्राहम के लिए पूरे एक साल अपने बेटा को उसने गर्भ में रखा था। இவங்களுக்காக கடுமையாய் உழைத்த இந்த பெண்ணை இப்ப வீட்டை விட்டு வெளிய அனுப்புன்னு சொல்றாங்க, यानी इस परिवार के लिए इतनी कठिन परिश्रम किया है, वो आजिरा को अभी घर से निकालने के लिए बोल रहे हैं। என்னங்க ஒரு பெண்ணை வீட்டை விட்டு வெளிய அனுப்புற அளவுக்கு அங்க என்ன சீரியஸான மேட்டர் நடந்துருக்கா? क्या हुआ था, इतना सीरियस कुछ बात हुआ है उस घर के भीतर एक महिला को घर से बाहर निकालने के लिए? என்ன நடந்துச்சுனா, வாக்கிய में क्या हुआ था, ஈசாக்கு பால் மறந்த அந்த நாளிலே ஒரு பெரிய விருந்து நடந்துட்டு இருக்குதுங்க। जब इसहाक को दूध छुड़वाया गया था, तब उस घर पे बहुत बड़ा एक भोजन हुआ। நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, बहुत लोग आए थे, पार्टी பயங்கரமா நடந்துட்டு இருக்கு, वहां पर पार्टी हो रहा था। அங்க वहां पे இந்த ஆகாரோட பையன் இஸ்மவேல் வந்து, वहां पर ஹாஜிரா का बेटा இஸ்மாயில் जो है, இந்த ஈசாக்க பரியாசம் பண்ணுகிறா, இஸ்ஹாக் के ऊपर मजाक करने लगा, टट्टा करने लगा। இஸ்மவேல் ஒரு 12 வயசுன்னு வெச்சீங்கல, மணியகா இஸ்மாயில் க்கு கொஞ்சம் 12-13 साल है। ஈசாக்கு இப்போதான் பால் மறந்திருக்கு, ஒரு 5-6 வயசுன்னு வெச்சீங்கல, இஸ்ஹாக் अभी भी दूध छुड़वाया, மணியகா 5-6 साल। ரெண்டுமே சின்ன பசங்க தான், दोनों ही बच्चे हैं। இது மாதிரி
टाइम ले एल्ला पसंग वलांड कर दे सर्व साधारण मन कार्यों था ऐसे समय पर दोनों बच्चे खेलना कूदना तो उस साधारण बात है ये भाई विटले एल्ला अड़ते में नडक दिल्ले यंद कार्यों ऐसे बातें तो हर घर में होता है संडा पुरवान गया त्रिपी वलाड वान गया संडा पुरवान गया केली पन्नी कौन यदा पन्नी कौन गया दोनों लड़ाई करेंगे फिर खेलेंगे फिर लड़ाई करेंगे कुछ मजा करेंगे ये तो नॉर्मल है आना इंग नडक रहा इंद कार्य तसाराल पात मिगुंद कोप मड़ लेकिन यहाँ जो बातें हो रही इसे देखकर सारा ने बहुत ही गुस्सा हुआ आबरामे कूपटे अब्राहम को बुलवाया இந்த அடிமை பெண்ணை ஆகாரைய அவன் பண்ணி வெளிய அனுப்புங்கன்னாங்க பாருங்க இஸ் ஹாஜிரா கோ اور اس کی بچے سمیت باہر نکال دو அவ்வளோ பெரிய சீரியஸா மேட்டர் நடந்துச்சானா இல்ல இத சீரியஸ் கி कुछ बात हुआ ऐसा नहीं लग रहा ஆனா लेकिन நீங்க ஆவிக்குரிய கண்களை நீங்க பார்க்கும்போது यदि अपनी आत्मिक आंखें खोल कर देखेंगे तो அந்த இஸ்மவேல் யாருங்க वो இஸ்மாயில் कौन था அடிமை பெண் மூலமாய் வந்தவனே ஜோ குலாமிக்கு ஔர் கி பச்சா ஹே எகிப்திலிருந்து வந்த பெண் மூலமாய் வந்தவனே சிறுகா பச்சா ஹே ஆனா ஈசாக்கு யாரு ஈசா கோன வாக்குத்தத்த பண்ணப்பட்டவன் வோ வாய்தா கியா வா சந்தான் ஹே இந்த எகிப்து இந்த உலக பையன் வாக்குத்தத்த பண்ணப்பட்ட ஏ பையனை எப்படிங்க நகைக்க முடியும் இந்த சன்சார் கா பச்சா ஏ மிஸ்ர் கா குலாமி கா பச்சா கேசே வாய்தா கியா வா பச்சை கோ வோ டட்டா கட் சக்தா ஹே ஒருவேளை ஓ உன்னோட லைஃப் திருமணமான உடனேயே குழந்தை பிறந்திருக்கலாம் உடனே உனக்கு ஆசீர்வாதம் வந்திருக்கலாம் உடனே உனக்கு சில மேன்மைகள் கிடைத்திருக்கலாம் यदि आपके संसार के गुलामी के जीवन में आपके लिए शादी होते तुरंत ही बच्चा हो सकता होगा या तुरंत ही आपके आशीष मिल सकता होगा ना ஆண்டவர நம்பி வந்தேன் मैंने परमेश्वर पर विश्वास कर कर आया है வாக்குத்தத்த ஆண்டவர கொடுத்தாரு வாய்தா கோ परमेश्वर ने दिया है ஆனா ஒண்ணுமே கிடைக்கல தா लेकिन अब तक मुझे कुछ भी नहीं मिला காத்திருந்து इंतजार कर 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 எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் ரொம்ப லேட்டா இருந்தாலும் जो मेरे लिए आने वाली आशीष अगर देर से आए क्यों ना हो என்னுடைய பையன் தான் சுதந்திரவாளி मेरा बच्चा ये स्वतंत्रता का बच्चा है என்னுடைய பையன் தான் அவன் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் मेरा बच्चा ये यहो बाकी और से चुना हुआ वंश है एन पैया एन கருவினை இருக்கும்போதே என் தேவன் முன் குறித்தவன் जो मेरे बेटे को जब கோக்கு में था तब भी परमेश्वर ने उनको पहले से ही चुन लिया இந்த ஈசாக்கு தாயின் கருவில் இருக்கும்போதே பெயர் சொல்லி என் தேவன் அழைத்திருக்கிறார் ஈசாக் पेट में ही था तब भी परमेश्वर उनको नाम लेकर புல்காரா है एन பையன் வானத்து நட்சத்திரங்களை போல பூமியின் சமுத்திரத்தின் மணலை போல பெருக பண்ணக்கூடிய ஆசீர்வாதம் என் பையனுக்கு தான் உண்டு मेरा बेटा के लिए की समुंदर की बालों की किनकों की तरह और आसमान की तारों के गिनकों की तरह वो बढ़ाएगा फूलेगा फलेगा என் மகன் தான் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை சுதந்தரிக்க போகிறா मेरा बेटा ही दूध और मधु बहती उस देश को स्वतंत्र करने वाला என்னுடைய மகன் தான் ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட ஒவ்வொரு வாக்குத்தத்தத்துக்கு அவன் உரியவனாய் இருக்கிறா मेरा बेटा ही जो அபிரகாம் के लिए किया वो हर एक वायदाओं का पाने वाला स्वतंत्र करने वाला बच्चा है என் பையன் மூலமாய் வருகிற சந்ததி தேசத்தை உலகத்தை ஆள போகிறது मेरा बच्चा के द्वारा आने वाला पीढ़ी ही संसार को और राज्य करने वाला है என்னுடைய பையன் கர்த்தருடைய ஈவு मेरा बच्चा परमेश्वर का तोहफा है அவன் கர்த்தருடைய சுதந்திரம் परमेश्वर का स्वतंत्रता है பலவான் கையில் அம்புகளுக்கு ஒப்பாய் இருக்கிறவர்கள் பலவான் கி हाथों के तीर के समान है அவன் ஒலிவமர கண்டுகளை போல செழித்து வளர்கிறவர்கள் செல்பை விருட்ச கி पौधे के समान वो फलेंगे நீ யார் એમ பிள்ளைய சீண்டுவதற்கு तू कौन है मेरे बच्चे को टट्टा करने के लिए உடனே வெளியே அனுப்பு तुरंत बाहर निकाल दो ஆபிரகாம் குரம்ப விஸ்ரமா இருந்துச்சு தா जरूर ஆபிரகாம் के लिए बहुत दुखित लगा கத்தட்ட போய் கேட்டா உன்னை பரமேஸ்வர் से पूछा तो தேவன் என்ன சொன்னாரு பரமேஸ்வர் ने क्या कहा சாராள் என்ன சொன்னங்களோ அதே போல வெளிய அனுப்பிட்டார் சாரா जो कहती है उस बात को मान ना करके कह दिया அப்ப ஆகார் அடிமை தனத்தின் ஆவி இங்க இருக்குிறதுக்கு தேவனுக்கு விருப்பமே இல்லங்க யானி उस गुलामीपन की संतान वहां रहना परमेश्वर के लिए भी इच्छा नहीं है हालेलुया हालेलुया अरे मेरे தேவன பிள்ளைகள் प्रभु के प्रिय लोग உங்களுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய ஏவுன்னு விசுவாசம் आपके बच्चे परमेश्वर का तोहफा है இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளை சீண்டுவதற்கு அவளை தொடுவதற்கு இன்னைக்கு अनेक இஸ்மவேலுடைய எகிப்தின் அடிமைத்தனத்தின் ஆவிகள் வந்து கொண்டிருக்கிறது आज आपके बच्चे को छूने के लिए आपके बच्चे को टट्टा करने के लिए ऐसे संसार के कई मिस्र की कई ऐसे आत्मा ये वो निकल कर आती है ஒருவேளை ஸ்கூல்ல இருந்து உங்க பையன் வந்து அம்மா இந்த பையன் என்ன அடிச்சிட்டான் இந்த பையன் என்ன மிரட்டறான் அப்படி சொல்லும்போது உடனே நாளைக்கு நீங்க ஸ்கூல்ல போய் கேப்பீங்க டீச்சர்ட்ட यदि आपके बच्चा स्कूल से आकर यदि कहता है मामा वो उसने मुझे मारा या उसने मुझे ये कहा करके आप तुरंत कल स्कूल जाकर स्कूल में बातचीत करते हैं ना
அப்படிப்பட்ட வெறி நமக்கு வேணும்னு நான் சொல்றேன் ஐசா குச் துன் ஐசா குச் ஜலன் ஹமாரே அந்தர் ஹோனா சாகி ஒருவேளை நான் இஸ்மவேலன் என்றா ஏதோ நீங்க மாம்சத்தின்படி வருகிற பிசிக்கலா நீங்க பார்க்காதீங்க இஸ்மாயில் ஜப் கேட்டே ஹே ஆப் ஷாரீரிக் ரூப் சே மத் தேகியேகா அந்த ஆவியை குறித்து நான் பேசிட்டு இருக்கேன் உஸ் ஆத்மா கே பாரே மே ஹம் பாத் கர் ரஹே ஹே நம்மளுடைய பிள்ளைகளை கெடுக்க வைக்கிற சில ஸ்பிரிட் இன்னைக்கு பிசாசி அனுப்பி கொண்டிருக்கிறா ஹமாரே பச்சே கோ பிகாட்னே வாலே குச் ஐசே ஆத்மாவோ கோ ஆஜ் ஷைத்தான் பேஸ்தா ஹே ஆகார் இவங்களுக்கு நன்மை செய்யிறதுக்காகத்தான் அது மூலமா தான் வந்தாங்க இல்லையா ஹாசிரா ஜோ ஹே சாராய் அவர் அப்ரஹாம் கே லியே பல்லா கர்னே கே லியே ஹி தோ ஆயி இவங்க ஒரு gift போனா தான் இவங்க வீட்டு கூட நுழைஞ்சாங்க இன்கே கர் கே பீதர் இன்னொரு ஒரு தோஃபா கே ரூப் மே தோ ஆயி உங்களுக்காக நான் வாழ்நாள் முழுவதும் உழைக்கிறேன் என்று சொல்லி தான் உள்ள வந்தாங்க ஆப்கே லியே மே அப்னா ஜிந்தகி பர் காம் கருங்கா கர் கே ஐசே ஹி தோ ஆயி சோ இப்படிப்பட்ட blessing gift என்கிற காரியத்துல உள்ள நுழைந்து நம்ம பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க ஐசே தோஃபா யா ஆஷிஷ் கே நாம் பே ஆப்கே கர் கே பீதர் ஆகர் ஆப்கே பச்சே கோ பிகாட்னே வாலே கை காரிய இஸ் சன்சார் மே ஹே ஹalleluya ஹalleluya நம்ம பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார் ஹமாரே பச்சே யெகோவா கி ஔர் சே சிக்காயே ஜாயேங்கே நம்முடைய சந்ததி பரிசுத்தமுள்ள சந்ததி ஆப்கி வன்ஸ் பவித்ர வன்ஸ் ஹே வாக்குத்தத்த பண்ணப்பட்ட சந்ததி வாய்தா கியா வா பீடி ஹே எந்த உலகத்தின் ஆவிகள் தொடாதபடி கோய் பீ சன்சார் கி ஆத்மா உனை சூனா சகே அந்த ஆவி எப்படி வராலோ நம்ம வீட்டுக்குள்ள வரலாம் வோ ஆத்மா கேஸ் பீ ஆப்கி கர் பே ஆ சக்தா ஹே நம்ம பிள்ளைகள் கையில இருக்கிற மொபைல் மூலமா வரலாம் ஆப்கி பச்சோ கி ஹாத்தோ மே மொபைல் கி துவாரா ஆ சக்தா ஹே கேம்ஸ் மூலமா வரலாம் கேம்ஸ் கி துவாரா ஆ சக்தா ஹே இன்டர்நெட் மூலமா வரலாம் के द्वारा आ सकते हैं ஏதோ फ्रेंड्स மூலமாய் வரலாம் या किसी दोस्तों के द्वारा भी आ सकते हैं ஏதோ ஒரு gift மூலமாய் வரலாம் किसी भी तोहफा के द्वारा आ सकते हैं ரொம்ப கவனமா இருக்க வேண்டும் बहुत सावधान रहें இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி பிசாசு ரொம்ப அவ ரொம்ப அவ கெச்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி கொண்டிருக்கிறான் ஆ ஷைத்தான் हमारे बच्चों को बिगाड़ने के लिए वो गरजने वाले शेरों के समान घूम रहा है கவனமா இருப்போம் सावधान रहें இப்பொழுது அந்த அடிமை பெண்ணின் அந்த ஆவியையும் இஸ்மவேல் என்கிற அந்த ஆவியையும் இப்பொழுது நம்ம வீட்டை விட்டு அனுப்புவோம் அப் ஹி உஸ் குலாமி பன் கி உஸ் மகிலாவ் கி ஆத்மா யா இஸ்மவேல் கி ஜோ ஆத்மா ஹே உஸ்கி துவாரா காரிய கர்னே வாலே ஆத்மா கோ கர் சே பஹார் நிகால் தே ஹalleluya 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 இன்னொரு காரியத்தை நாம் பார்க்கலாமா दूसरा அதே ஆதியாகமம் உற்பத்தி கி கிதாப் 13ஆம் அதிகாரம் தேரி வித்யாய் குரம் பலட்டே 11ஆவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் உஸ்கா 11வது ஆயத் கோம் படுத்தே ஹே ஆதியாகமம் 13ல 11 உற்பத்தி 13 கா 11 அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சபபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான் இப்படி அவர்கள் ஒருவர் ஒருவர் விட்டு பிரிந்தார்கள் இஸ்லியே லூத் அப்னேலியே யர்தன் கி சாரி தராய் கோ சுன்கே பூர்வ கி அவர் சலா அவர் வே ஏக் தூஸ்ரே சே அலக் ஹோ கயே இப்ப ஆபிரகாம் வீட்ல இன்னொரு ஆள் உட்கார்ந்துக்கறான் அப்ப ஆபிரகாம் கே கர் பே அவர் ஏக் வியக்தி தா அவ யாரு கே நாம் தா அவ லூத் லூத் ஹே அவ ஆபிரகாம் உடைய அண்ணன் பையன் தா வோ ஆபிரகாம் கா பதீச்சா ஹே என்ன தா ரிலேஷனா இருந்தாலும் ஜித்னா பீ ரிஷ்தே மே கியூ நா ஹோ ஆண்டவரால் அழைக்கப்பட்டவன் ஆபிரகாம் தா परमेश्वर की ओर से बुलाया हुआ व्यक्ति अब्राहम ही है நல்ல சந்தோஷமா தான் போய் கொண்டிருந்துச்சு வாழ்க்கை जिंदगी बहुत अच्छा की खुशियां से ही गुजर रहा था ஆனா திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு अचानक एक परेशानी आई ஆபிரகாமுடைய வேலைக்காரர்களுக்கும் லோத்துடைய வேலைக்காரர்களுக்கும் அப்ராஹாம் की चरवाहे और लूत की चरवाहे के बीच में ஆபிரகாம் அந்த இடத்துல விட்டு கொடுத்தான் பாருங்க அப்ராஹாம் ने वहां पर उन्होंने अपने लूत के लिए अपने छोड़ दिया அழைக்கப்பட்டவன் விட்டு கொடுத்துட்டு இப்ப தனிமையில வனாந்தரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார் ஆபிரகாம் जिसने परमेश्वर की ओर बुलाया हुआ अब्राहम ने लूत के लिए अपना सब कुछ छोड़ दिया है अब वनांदर में बैठा है லோத்து இப்ப நல்ல அற்புதமான சமவெளியே அந்த செழிப்பான இடத்துக்கு போயிட்டாருங்க அப்ப லூத் ஜோ ஹே யர்தன் கி தராய் கி ஓர் சலா गया இப்பதா கத்தர் ஆபிரகாமோட பேசுகிறார் அப் ஹி பரமேஸ்வர யெகோவா அப்ராஹாம் சே பாத் கர் ரஹே ஹே 14வது வசனத்தை வாசி 14 ஆயத்துமே லோத் ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு ஜப் லூத் அப்ராஹாம் சே अलग हो गया तब கத்தர் ஆபிரகாமை நோக்கி तब उसके पश्चात यहोवा ने अब्राहम से कहा உன் கண்களை ஏறெடுத்து ஆங்க உட்காக்க நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் நோக்கி பாருன்றார் ஆங்க உட்காக்க ஜிஸ் ஸ்தான் பர் தூ ஹே வஹா சே உத்தர தக்ஷின் பூர்வ பக்ஷிம்
चारों और दृष्टि कर नी पार करें द भूमि मुलुवदियुम नान उनक्कुम उन संदेदिक्कुम एंडेंड्रिक्कुम इरुक्कुम बड़ी कोड़ते क्योंकि जितनी भूमि तुझे दिखाई देती है उस सब को मैं तुझे और तेरे वंश को युग युग के लिए दूंगा उन संदेदी भूमि इन तूले पड़ा पेरग पंडिवेन वोरुवन भूमि इन तूले एन्ना कुड़मानाल उन संदेदी एन्ना पड़ोम ने यलंद देश तिनीलम अगलम यम्मट्टम अम्मट्टम नारंद तेरी आदे उनक तारवेन एंड सोलगरा तेरे वंश को पृथ्वी की धूल के किनकों के समान बहुत करूंगा यहां तक कि जो कोई पृथ्वी की धूल की किनकों को गिन सकेगा वही तेरा वंश भी गिन सकेगा கர்த்தருடைய வாக்குத்தத்தவர்கள் பார்த்தீங்களா परमेश्वर का वादा आती है देखिए இதுவரையும் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் பெற்றானா अब तक ऐसे वायदा को उन्होंने पाया है क्या ஆனா எப்ப இந்த லோத் அழைக்கப்படாதவன் வாக்கு வாதம் பண்ணுகிறவன் செலிப்பான காரியத்தையே தன் கண்களை எப்பொழுது வச்சிருக்கிற இந்த உலகத்தா பிரிந்து போன பெண்பு கர்த்தர் ஆபிரகாமுடைய படுகிறார் जब லூத் जो है जो हमेशा वाद विवाद करने वाला हमेशा वो सफलता की ओर ध्यान रखने वाला वो लूत जब अब्राहम से अलग हो गया तब पर अब्राहम के पास परमेश्वर की वायदा आई है आमेन आमेन हालेलुया हालेलुया அவன் சொந்தக்காரன்தானே வச்சிட்டிருக்கல उन्होंने ये तो नहीं सोचा ये तो मेरा रिश्तेदार है பொளச்சிட்டு போன்னலாம் வச்சிருக்கலங்க किसी तरह ये भी बच जाए करके नहीं रखा அஞ்சி உட்ட பிறகுதா கர்த்தருடைய ஆசீர்வாதம் முழுமையா பெற முடியும் उनको जब विदा किया तब परमेश्वर की आशीर्वाद पूरी तरीके से அபிரகாம் के पास आ पहुंचा ஆனா ரியலா பாக்கும்போது அவன் தான் செலிபான இடத்துக்கு போனது மாதிரி இருக்குது यदि वाक्य में देखते हैं तो லூத் ही शायद कुछ सफलता की जगह की ओर गया करके लगता है கடைசில அவன் போன இடம் எப்படி மோசமா மாறிச்சு நமக்கு தெரியும் திமே லூத் जिस स्थान पर पहुंचा है वहां क्या हुआ करके हम अच्छे से जानते हैं ஆனா ஆபிரகாமோட லைஃபு लेकिन அபிரகாம் का जीवन கண்களை ஏறெடுத்து பார்க்கிற இடமெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு சொந்தமாய் தந்தாருங்க जहां जहां उन्होंने अपने आंखें उठाकर देखा उस स्थान को परमेश्वर उनके लिए सौंप दिया है எங்கெல்லாம் அவ கால் பட்டுச்சோ அந்த இடமெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு சொந்தமாய் தந்தாருங்க जहां जहां उन्होंने अपने पैर रखा उस सारे स्थान को परमेश्वर ने उनके लिए के दे दिया है हालेलुया हालेलुया परिपूर्ण ஆசீர்வாதம் நமக்குள்ள வரணும்னா एक परिपूर्णता की आशीष हमारे जीवन में आना है तो சில நபர்கள் நமக்கு இடையூறா இருக்காங்க कुछ लोग उसकी रुकावट அவங்க தடையா இருக்காங்க वो हमारे जीवन में एक रुकावट बन जाते हैं அவங்க விட்டு பிரியம் உதா जब उनको छोड़कर हम अलग होंगे தேவனுடைய வாக்குத்தத்தத்தை முழுமையாய் ரிசி பண்ண முடியும் तब ये परमेश्वर की वायदा हमारे जीवन में परिपूर्णता से आ पड़ेगी हालेलुया हालेलुया விட்டு கொடுப்போம் हम छोड़ दें விட்டு கொடுத்தவர்கள் ஒரு நாளும் ஒரு அவர்களை ஒரு நாளும் தேவன் விட்டு விடவே இல்லங்க जो कोई अपने ऐसे लोगों को छोड़ देते हैं उन लोगों को परमेश्वर कभी नहीं छोड़ते हैं आमेन आमेन हालेलुया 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 75 வருஷம் நட்பு லோத்துக்கு ஆபிரகாமுக்கு 75 उम्र 75 सालों से एक रिश्ता था லூத் और அபிரகாம் के बीच में सर पे சொல்லுவோம்ல कुछ लोग हम कहते हैं ना நான் இந்த ஃப்ரெண்டும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டா இருக்கறோம் பாஸ்டர் சொல்றாங்க மே அவர் மேரா दोस्त तो बचपन से ही हम दोस्ती पन है करके कहते हैं ना நல்ல दोस्त தான் வெரி குட் தான் நல்லது தான் अच्छी बात है பட் வாக்குவாதம் பண்ணுறவங்களா இருப்பாங்க लेकिन वो वाद-वाद करने वाले होंगे அவங்க நம்ம சமாதானத்தை குலைக்கறவங்களா இருப்பாங்க वो हमारी शांति को उलझाने वाले बन जाते हैं அடிக்கடி பிரச்சனை பண்ணுறவங்களா இருப்பாங்க बार-बार परेशान करने वाले होंगे அமைதிக்கு எதிரா இருப்பாங்க शांति के लिए वो विरोध होते हैं எப்பொழுது காசு பணம் உலகத்தையே பயமாய் பேசிக்கொண்டே हमेशा पैसा संसार वैसे ऐसे करके कार्य को बात करेंगे इवन इन சொல்லபோனா अगर कहें तो உங்களுடைய ஜெப வாழ்க்கைய அவங்க கெடுத்து கொண்டிருக்காங்க आपकी प्रार्थना की जिंदगी को वो बिल्कुल बिगाड़ देते हैं உங்களுடைய குடும்ப ஜெபத்தை நேரத்தை அவங்க திருடி கொண்டிருக்காங்க आपकी पारिवारिक प्रार्थना के समय को वो बिगाड़ देते हैं चुरा करते हैं நைட்டிகர் மே சபைக்கு போறானே கிளம்பி இருக்கும்போது அவங்க வந்துருவாங்க जैसे आप सोचे होंगे रविवार हम आप कलीसिया के लिए निकलने के लिए बाहर आएंगे तो तब वो आएंगे நல்லா ஃப்ரெண்ட் தான் अच्छा दोस्त है பட் பின்னாடி இருக்கிற அந்த ஸ்பிரிட்ட நீங்க நல்லா கவனமா பாத்துக்கோங்க लेकिन उनके पीछे कार्य करने वाली आत्मा को आप दरा सा ध्यान दीजिए உங்களை ஆராதிக்க கூடாதபடி आपको आराधना ना करें உங்க வேத வசனத்தை முழுமையா பெற்றுக்கொள்ள கூடாதபடி आप वचन को सही से ना पाएं அங்கே இருக்காங்க वो वही खड़े रहते हैं அவங்களை வெளிய அனுப்புங்க उनको बाहर निकाल दीजिए வெளிய அனுப்புங்க बाहर निकाल दीजिए அழைக்கப்பட்டவர்கள் நீங்க क्योंकि बुलाए हुए तो आप हैं தெரிந்து கொள்ளப்பட்டவங்க நீங்க चुने हुए तो आप हैं கர்த்தரங்களோடு கூட இடைப்பட விரும்புகிறார் यहोवा परमेश्वर आपसे बात करता है அது 75 வருஷம் நட்பா இருந்தாலும் பரவாயில்லை 75 சாலோ கி ரிஷ்தே கியூ நா ஹோ தேவனுக்காக அந்த நட்பையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுனால நம்ம ஒரு நாளும் குறைந்து போகவே மாட்டோம் परमेश्वर कार्य करे इसीलिए उस रिश्ते को हमें दूर करने से हम कुछ कमी नहीं होंगे
இது 75 வருஷம் நட்பு முடிஞ்சிருச்சு அடுத்த 25 வருஷம் ஆபிராமும் தேவனோடு இணைந்து சேர்ந்து நடக்கிற ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை அவங்க பெற்று கொண்டார்கள் 75 சாலோ கி வஸ்தா கதம் ஹோ गया उसके बाद 25 சாலோ கி பரமேஸ்வர் ஆபிரகாம் கி பீச் கி ரிஷ்தே கோ ஹம் தேக் சக்தே ஹே ஆமென் ஆமென் உங்க வீட்டுக்குள்ள யார் இருக்கணும் अब आपके घर पे कौन होना चाहिए சரியான ஒரு தீர்மானம் பண்ணுங்க आप एक सही निर्णय लें லூக்கா 8 அதிகாரத்தை எடுத்து கொள்ளுங்க லூக்கா 8வது அதிகாரம் பலட்டேன் அதுல 54வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் 54 கோ ஹம் படेंगे லூக்கா லூக்கா 8 54 லூக்கா 8வது அதிகா 54 இயேசு எல்லாரையும் வெளிய போக பண்ணி அவருடைய கையை பிடித்து பிள்ளையே எழுந்திரு என்றார் அப்பொழுது ஆவல் உயிர் திரும்ப வந்தது परंतु उसने उसको हाथ पकड़ा और बुकार कर कहा हे लड़की उठ तब उसके प्राण लौट आए और वह तुरंत उठ बैठी இங்கு ஜெப ஆலய தலைவன் இருக்கறா यहां पर वो आराधनालय का नेता है இந்த யவீர் இவங்களுடைய மகள் ரொம்ப சீரியஸா இருக்காங்க वो याईर जो आराधनालय का सरदार है उसका बेटी जो है वो बहुत ही सीरियस है सो यीशु ரொம்ப வருந்தி கூப்பிடுறாரு வீட்டுக்கு வாங்க ப்ளீஸ் இஸ்லே याईर ने यीशु मसीह को बहुत ही उन्होंने बुलाया यीशु வருகிறாரு यीशु मसीह भी आ रहे थे انا தெரலான ஜனங்கள் வர வந்துட்டு இருக்காங்க उनके पीछे कई लोग झुंड भी आ रही है இடையில 12 வருஷமா இருந்த பெருமாள் உள்ள ஸ்திரீ வர வந்துட்டாங்க और बीच में 12 सालों से जो लघु बहाने की वो स्त्री भी आ चुकी है सो यीशु ரொம்ப ஸ்லோவா வரது மாதிரி இருக்குது यहां लग रहा है कि यीशु मसीह बहुत ही धीरे से आ रहे हैं انا இந்த மனுஷனுக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு இல்லையா लेकिन யாயிர் கேலே कितना टेंशन होता होगा अयो என் பிள்ளை எப்படி இருக்கறாளோ पता नहीं मेरी बेटी कैसी है இவர் என்ன இவர் இயேசு ரொம்ப ஸ்லோவா வந்துட்டே இருக்காரு क्यों इतने देर कर रहे हैं இப்படி வந்துட்டே இருக்கும்போது ஒருத்தன் வந்து சொல்றான் அப்பா உன் பிள்ளை இறந்துட்டாங்க நீ இயேசுவை தொந்தரவு படுத்தாதன்ற ऐसे रास्ते में ही था एक व्यक्ति उनके घर पे आया और யாயிர் से कहा तेरी बेटी मर चुकी है अभी आप यीशु मसीह को क्यों दुख देते हो அட இயேசு சொல்றாரு பயப்படாதப்பா விசுவாசமா இருப்பா लेकिन यीशु मसीह ने कहा तू डरो मत विश्वास रख சோ இயேசு அவங்க வீட்டுக்கு வருகிறார் यीशु मसीह उनके घर पर आए பாருங்க அங்க லாஸ்டர் இறந்த பிறகு தான் அங்க வராரு இங்கேயும் இறந்த பிறகு அது நியூஸ் வந்த பிறகு தான் இங்க இயேசு தன் வேலையவே ஆரம்பிக்கிறாரு वहां पर देखिएगा जब லாசர் मर चुके 4 दिन होने के बाद ही यीशु मसीह उनके घर पर आया यहां पर भी ये लड़की मरने के बाद यीशु मसीह आए சோ வீட்டுக்குள்ள வரும்போது जब उनके घर पर आए थे 52 வசனத்துல 51 में எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க वहां पर सारे लोग रो रहे थे ஒரு சாவு வீட்ல எல்லாரும் அழுவதானே செய்வாங்க यदि किसी घर पे डेथ हुआ है वहां पर लोग रोते हैं ना உலகம் முழு அதானே நடக்கும் सारे संसार की यही बात है ना यूएस சொல்றாரு लेकिन यीशु मसीह ने कहा அழாதீங்க அவர் மரிக்கலன்னுங்கறார் तुम लोग रो मत क्योंकि वो लड़की मरी नहीं है 53 வசனத்துல आगे वचन में அவரை பார்த்து எல்லா பகை எல்லாரும் நகைக்க ஆரம்பிச்சாங்க तुरंत सारे लोग हंसी करने लगे 51வது வசனத்துல 52வது வசனத்துல எல்லாம் அழுதுட்டே இருக்காங்க जैसे 52 वचन में हम देखते हैं सब लोग रो पड़े 53வது வசனத்துல எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சாங்க लेकिन आगे वचन में 53 में वे क्या करने लगे हंसने लगे அது எப்படி அழுதுட்டே இருந்தா அடுத்த நிமிஷம் எப்படி சிரிக்க ஆரம்பிக்கறான் जो रोने लोग कैसे तुरंत ही हंसने लगे यीशु பார்த்தாரு यीशु मसीह ने देखा எல்லாரும் அழுதுட்டு இருந்தாங்க எல்லாரும் சிரிச்சறாங்க எல்லாம் வெளிய அனுப்புறான்ட்டார் जिससे रो पड़े थे और हंस रहे थे सबको बाहर निकाल दिया நீங்கலாம் வேணாம்டா तुम लोग नहीं चाहिए எல்லாம் வெளிய போங்கடா सभी को बाहर कर दिया हे இவங்கலாம் அழுதுட்டு தான இருந்தாங்க अरे ये लोग रोते तो थे அதானே நடக்கும் அதானே செய்வாங்க ये तो क्या करेंगे ஆண்டவருக்கு இந்த அழுகை எல்லாம் தேவையே இல்ல यीशु मसीह का ऐसे लोग नहीं चाहिए இவங்க எதுக்காக அழுதானுங்க தெரியுங்களா ये लोग क्यों रोए थे पता है அழுவணும்னு அழுதாங்க मतलब रोना है करके रोए பரிதாபப்பட்டு அழுதாங்க यानी कुछ थोड़ा सा लोगों के सामने ऐसे रोने लगे சாவு வீட்ல போய் அழுவாம வரவும் கூடாதுல அதனால அழுதாங்க यानी ऐसे मृत्यु के घर पर जाकर हमें बिना रोते नहीं आना चाहिए करके रो पड़े यीशु சிலுவையை சுமந்துட்டு வரும்போது எல்லா பெண்களும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க जब यीशु मसीह क्रूस उठाकर आ रहे थे सारे महिलाओं ने क्या किया रोने लगा यीशु சொன்னாரு அப்பா எனக்காக அழாதீங்கப்பாண்டார் यीशु मसीह ने कहा मेरे लिए मत रो करके कह दिया था அது வந்து இயற்கையாய் வருகிற ஒரு அழுகையா இருக்குது यानी वो नॉर्मली ऐसा किया करते हैं अयो இவ்வளவு கஷ்டத்துல இருக்கானே அழுக अरे ये लोग कितने कष्ट में है करके रोते हैं இவ்வளவு பாடு பண்றாங்களே கஷ்டப்படுறாங்களே कितना दुख उठाते हैं करके रोते हैं அந்த அழுகத்தா वही रोते वही रोना ரெண்டு நிமிஷத்துல அந்த அழுக மாறி போயிடும் 2 मिनट में वो रोना तो बंद हो जाता है यीशु வீட்டுக்குள்ள வரும்போது जब यीशु मसीह घर पर आए எல்லாரும் வெளிய போறாங்கட்ட उन्होंने कह दिया कि सभी को बाहर जा இந்த பரியாசம் பண்றவங்க இந்த அழுகறவங்க टट्टा करने वाले हंसी करने वाले नाटक करने வாले हां நடிக்கிறவங்க எல்லாரும் வெளிய போறாங்கட்ட सभी को बाहर कर दिया यीशु உள்ள போறார் यीशु मसीह अभी अंदर गए
அங்க ஒரு அற்புதம் நடக்குது. வஹாய் கத்புதுவா. ஹalleluya. ஹalleluya. அப்ப இயேசு அந்த வீட்டுக்குள்ள ஒரு அற்புதத்தை செய்யணும்னா यदि यीशु मसीह उस घर के भीतर एक अद्भुत को करना है तो यार இருக்க கூடாது அவங்க இருக்க கூடாது. जिसको उस घर पे नहीं होना चाहिए वे நहीं होना चाहिए. இன்னைக்கு உங்கட்ட பழகறவங்க உங்க வீட்டுக்குள்ள இருக்கறவங்க அவங்கட்ட ரொம்ப கேர் பண்றது மாதிரி இருக்கலாம். आज आपके साथ जो रिश्ते में हैं वे आपसे बहुत ही प्यार करने लोग लगता है वो बहुत आपसे प्यार करते हैं. உங்களுக்காக ரொம்ப கேர் பண்ணி உங்களுக்காக ரொம்ப உங்களை லவ் பண்ற அளவுக்கு அவங்க இருக்கலாம். ऐसा लगता है आपसे बहुत ही आपको बारे में बहुत ही ख्याल करते हैं आपसे बहुत प्यार करते हैं ऐसा लगता क्यों ना हो. ओके वेरी गुड अच्छी बात है. बट यावर எதுக்காக இயேசு கூட்டி வந்தா. लेकिन याईर किसके लिए यीशु मसीह को लेकर आया. ये ஒரு அற்புதம் நடக்கணும். यहां एक अद्भुत होना है. ये பிள்ளுடைய லைஃப்ல ஒரு அற்புதம் நடக்கணும். मेरे बेटे के जीवन में एक अद्भुत होना है. அவனுக்குன ஒரு விசுவாசம் இருக்கு. யவிருடைய மனசுல ஒரு விசுவாசம் இருக்கு பாத்தீங்களா. யாயிர் கே दिल में एक विश्वास था. என்ன விசுவாசம்? क्या विश्वास था? એમ பிள்ளை மீண்டும் உயிரோடு எழும்பணும். मेरा बेटा मेरा बेटी फिर जीना चाहिए. அந்த விசுவாசத்தை நரம்பு நடைமுறைப்படுத்த இயேசு வந்து ஒரு காரியத்தை சொன்னா எல்லாம் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. उसे पूरा करने के लिए यीशु मसीह आकर एक बात को कह रहे थे सारे लोग हंसने लगे. ये लोग उनके संबंधकारण था. जरूर वे सब उनके रिश्तेदार हैं. ये लोग उनके फ्रेंड्स था. उनकी दोस्ती है. आना सिर किरान जाए. लेकिन हंस रहे थे. इवनके वंदे इन विश्वास तक ये इधर आए किरान जाए. यानी याईर के विश्वास के विरोध में वे लोग थे. आमें. आमें. उनके विश्वास तक थड़ा आए किरे यार आए रंदालो. अंद नबर आंगाल सरी अंद स्पिरिट यो यीशु नामतनाले इपुल वेली अनुपक आपकी विश्वास के विरोध होने वाले कोई भी व्यक्ति क्यों ना हो या कोई भी आत्माएं क्यों ना हो आज ही उनको घर से बाहर निकाल दीजिए. आमेन. आमेन. और அழுகை நமக்கு தேவல்ல. उनकी रोना भी हमें नहीं चाहिए. அவங்களுடைய அன்பு அவங்களுடைய கேர் எதுவுமே நமக்கு தேவல்ல. उनकी प्यार या उनकी ख्याल कुछ भी नहीं चाहिए. என்ன தேவை அவங்கட்ட இருந்து? उनसे हमें क्या चाहिए? என்னுடைய விசுவாசத்தை வளர்க்கிறதுக்கு நீ உறுதுணையா இருந்தா வாங்கப்பா. यदि मेरे विश्वास को बढ़ाने के लिए आप हैं तब आ सकते. என்னுடைய விசுவாசத்துக்கு நீ எதிராய் பேசிரந்தாய் உன்னுடைய இதுவே தேவல்ல. यदि मेरे विश्वास की विरोध आप कहने वाले हैं हमें नहीं चाहिए. आमेन. आमेन. यार उन வீட்டுக்குள்ள இருக்கணும். आपके घर पे कौन होना चाहिए? यार இருக்க கூடாது. कौन नहीं होना चाहिए? आमेन. आमेन. உங்க வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. आपके घर के भीतर कई लोग आते होंगे. கவனமா இருங்க. बहुत सावधान रहे. அவங்க அவங்களுக்குள்ள இருக்கிற ஸ்பிரிட் அவங்க பின்னாடி இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள கூடிய அந்த மனது உங்களுக்குள்ள வரட்டும். उन लोगों के बारे में उनके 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 द्वारा जो कार्य करने वाले आत्माएं और उनके सारे कार्य को आप समझ लीजिए. ऐसे के राजा को ஒரு व्याधि வந்தது. जब ऐसे के राजा बीमार पड़ा கர்த்தருக்கு परिपूर्ण சுகத்தை கொடுத்தார். परमेश्वर उनकी परिपूर्णता की चंगाई को दिया था. சோ அந்த व्याதியில கிரானே அதை விசாரிக்கிறதுக்காக பாபிலன்ல இருந்து ஒரு டீம் வருகிறது. जब इसने बीमार से चंगा हुआ करके इसे पूछताछ करने के लिए बाबिलोन की देश में से कुछ लोगों को लोग आए थे उनसे मिलने. அந்த டீம் எல்லாம் வராங்க நல்ல வெகுமதியும் நிறைய பரிசெல்லாம் எசேக்கியா ராஜா கொடுக்கறாங்க. जब वे टीम आई थी वहां से बाबिलोन के राजा से उन्होंने बहुत तोहफाए लेकर आई कुछ चीजों को लेकर आई एसेकिया राजा को देने के लिए. எசேக்கியா ராஜா என்ன சொல்லிருக்கணும்? எசேக்கியா ராஜா को क्या कहना चाहिए था? அப்ப நான் இப்படிப்பட்ட மோசமான வியாதியில இருந்தேன். हे देखिएगा मैं ऐसे बीमार में था बहुत ही बुराई का. நான் மரிக்க போக வேண்டிய சூழ்நிலையில இருந்தேன். ஐயே मैं मरने वाला था. ஆனா நான் ஜெபம் பண்ணும்போது लेकिन जब मैंने प्रार्थना करी கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டா परमेश्वर मेरी विनती को सुना என் கண்ணீரை கண்டா ஆன்சுவம் को देखा கர்த்தர் எனக்கு சுகம் கொடுத்தா परमेश्वर मुझे चंगाई दिया. அது சொல்லணுமா இல்லையா? ஐயே बोलना चाहिए कि नहीं? பட் என்ன பண்ணாரு? लेकिन उन्होंने क्या किया? அந்த டீம் வீட்டுக்குள்ள எல்லாரத்தையும் கூட்டி போய்ட்டாரு. उसने उस सारे झुंड को क्या किया अपने घर के भीतर सारे जगहों में उनको घुमाया. தன்னுடைய அரண்மனையில தன்னுடைய வீட்டுல இருக்கிற எல்லா பொக்கிஷங்கள் தன்னுடைய பரிசு பொருட்கள் எல்லாவற்றையும் பொன்னு பொருள் எல்லாவற்றையும் அவர் காட்டிட்டாரு. ராஜமகல் के अंदर जितने सारे अपने भंडार में जो जो चीजें रखे सोने चांदी और सारे कार्य को उनको दिखा दिया. அவ என்ன காட்டிர்க்கனோ அத காட்டல என்ன காட்ட கூடாதோ அத காட்டிட்டா இருக்க. जिसको उनको दिखाना चाहिए बोलना चाहिए वो नहीं किया लेकिन जिस कार्य को उनको दिखाना नहीं चाहिए उन कार्य को दिखा दिया. தேவன் எனக்கு செய்த நன்மையை சாட்சியா சொல்லி உயர்த்திருக்கணுமே. परमेश्वर जो मेरे लिए भलाई की उसे उनके गवाह के रूप में बताकर परमेश्वर के नाम को महिमा करना चाहिए. அங்க தேவ நாம எவ்வளவு அதிகமாய் மகிமைப்பட்டிருக்குமே. அப்ப परमेश्वर के नाम कितना महिमा पाती होगी. ஆனா தம் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் காட்டிட்டான். लेकिन उन्होंने अपने घर के भीतर भंडार में जो जो रखा था सब कुछ दिखा दिया. என்னமோ அவர் பிரயாசப்பட்டு உழைத்து சம்பாதித்த
பொருள் போல காத்திட்டாருங்க ஐசா உன்னை திகாதியா உன்னை கூதுவோ சப் சீசும் கோ கமாயா கர்க்கே ஆனா தீர்க்கதரிசி வந்து சொல்லிட்டாரு लेकिन तुरंत के भविष्यवक्ताने आकर कह दिया பார்த்தது எல்லாத்தையும் ஒரு நாள் எல்லாம் சொல்லிட்டு போயிடுவாங்க போன்ட்டா ஜோ ஜோ காரியக்கு உன்னை தேகா பாபிலோன் சே வோ சாரே காரியக்கு வோ நிகால் கர் லே ஜாய் அதே மாதிரி எல்லாம் போயிருச்சு வைசே கி एक दिन हुआ இது தேவையா ये जरूरी है क्या इन्नी क्योंगे वीटुल नरे पेर वर्रा आज आपके घर पे भी कोई लोग आ सकते हैं अंगटा काटे वेंडे वने वने देव अनबु उनसे क्या आपको दिखाना है परमेश्वर का प्यार यीशु उंगे वाळ्केले सेइद नन्मेगळ परमेश्वर आपके जीवन में जो किया है वही आशीष साचियाय सोलुंग आप गवाह के रूप में बताएं अंग देव नाम मात्र महिमा पडुंग वहां पर परमेश्वर के नाम की महिमा होगी सिल पेर ऊर कादा सोंदा कादा मामियार पत्ती कादा अंदव कादा आरसीएल कादा सिनेमा कादा இதெல்லாம் தேவையே இல்ல ऐसे संसार की बातें जो ये बातें वो बातें दूसरे के प्रति कुछ गॉसिप ये सब नहीं चाहिए அவங்கள பத்தி இப்படி அந்த விசுவாச பத்தி அந்த பாஸ்டர் இப்படி இதெல்லாம் தேவையில்லாத காரியம் ஓ பாஸ்மன் ऐसा है ये विश्वासी ऐसा ये बहन ऐसा है ये नहीं चाहिए கர்த்தர் செய்த நன்மையே மாத்திரம் சொல்லு केवल परमेश्वर जो किया है उसी भलाई को ही हम कहें हालेलुया हालेलुया உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டு திருப்பி அங்க போகும்போது அங்க ஒரு மாற்றம் जब वो आपके घर पे आकर बाहर निकलेंगे कुछ बदलाव के साथ उनको जाना चाहिए आमें। आमें। यार अब आपके घर पे कौन होना चाहिए आगार हाजिरा और उसकी बच्चे यार आपके घर पे कौन नहीं होना चाहिए लूत लूत आपके घर पे कौन नहीं होना चाहिए विश्वास तड़या पार्थ नगे आपकी विश्वास को रुकावट बनने वाले आपकी विश्वास को देकर हंसने वाले उंग वीट को आपके घर पे कोई आते हैं आपको क्या दिखाना चाहिए परमेश्वर की गवाह को परमेश्वर की प्यार को दिखाना चाहिए परमेश्वर धन्यवाद की दिल से तेरी आराधना करते आप हमसे हमारे परिवार से हमारे बच्चों से घराने से प्रभु आप बहुत ज्यादा प्यार करने वाले परमेश्वर तेरा धन्यवाद करते हैं सत्यते खुदावन इस वक्त में इस सत्य की वचन को हम हर एक व्यक्ति सुने हैं उमको प्रियमिल्लाद अरुवरुप्पान कार्य आपके अप्रसन्न की कुछ भी कार्य कोई भी व्यक्ति आवियो आपके अप्रसन्न की कोई भी व्यक्ति या कोई भी आत्मा कोई भी चीज है येसु नामतनाले इप्पोळुदु एंग वीट्टु वीट्टु नींगुबडियान गच्छे येसु के नाम से इसी वक्त हमारे घर से निकलदा निकाल देते हैं इदु देवुडैय वीडु ये परमेश्वर का घर है எங்களையும் குடும்பத்தாரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆமென் और हमारे घराने को आशीषित कर खुदा बड़े प्रसन्न எங்க வீட்ல நிரம்பி இருக்க तेरी उपस्थिति हमारे घर को भर जाए ஆமென் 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 எங்க ஒவ்வொரு வீட்டையும் குடும்பத்தாரையும் உம்முடைய பரிசுத்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் हमारे घर को घराने को परिवार को तेरे पवित्र हाथों में समर्पण करते हैं जब विदाई मात्र ये प्रार्थना का घर बन जाए आशीर्वदि आशीषित कर राजा तुझे गण महिमा எல்லாம் உருக்கு இயேசு सारा स्तुति महिमा आद तुझे देते हैं मैं पर இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே उद्धार करते हैं இயேசு के नाम से हम प्रार्थना करते हैं जीवित परमेश्वर आमीन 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 கர்த்தர் உங்களையும் உங்க வீட்டாரையும் ஆசீர்வதிப்பார் யெகோவா பரமேஸ்வர் आपको आपके घराने को आशीषित करें थैंक यू प्रेज द लॉर्ड प्रेज द लॉर्ड